வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கார்டன் ஹார்வெஸ்ட் பற்றி தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு வந்து இந்த கார்டனிங்கோட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக வந்த டைம் பார்த்திங்கன்னா லாக்டவுனில் தான். லாக்டவுனில் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு ஞான உதயம். சரி ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே, கார்டனில் வெஜிடபிள்லாம் போட்டு பார்க்கலாம், அது எப்படி வருது, ஒரு ட்ரையல் பீரியட் மாதிரி தான் நான் வந்து இதை ட்ரை பண்ணேன். பட் எனக்கு பார்த்திங்கன்னா மன நிறைவு, அப்புறம் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்தது கார்டனிங்கில் வந்து நான் இறங்கி வேலை பார்க்கும்போது. பட் யூகேயில் பார்த்திங்கன்னா வெதர் வந்து ரொம்ப கம்மி நாட்கள் தான் வெயில் இருக்கும். அதுலேயே வந்து இவ்வளோ தூரம் எனக்கு விளைச்சல் கிடைக்குதுங்கும் போது வேற லெவல் ஹாப்பினஸ் அது. அதுக்கப்புறமா எனக்கு வந்து இந்த விளைச்சலை பார்த்தோன்னே என் மைண்டில் தோணுன ஒரே விஷயம், இப்போ வரப்போகிற 2021க்கு வந்து நம்ம கரெக்டாக ரெடி பண்ணணும், எந்தெந்த டைமுக்கு எந்தெந்த சீட்ஸ் போடணும், எந்தெந்த இது போட்டு ஷெடியூல் மாதிரி போட்டு ரெடி பண்ணலாம் அப்படின்னு நான் யோசித்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு கரெக்டாக வந்து கொடி கட்டணும். அந்த மாதிரி எனக்கு வந்து அவ்வளோ நாலேஜ் இல்லை இந்த கொடி கட்டுறது. அது இந்த தக்காளி செடியெல்லாம் வேறு லெவலில் மேசிவாக இருந்தது. ஸோ அவ்வளோ தக்காளிங்கெல்லாம் வந்திருந்தது. ப்ளஸ் பீன்ஸ்க்கெல்லாமே வந்து ப்ராப்பராக பந்தல் மாதிரி போடணும், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் நான். ஸோ அதை வந்து இப்போ வரப்போகிற இயருக்கு வந்து கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வருஷத்தோட விளைச்சல் அமோகம், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தது எனக்கு. ஸோ நாங்கள் பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது இல்லைங்களா, அந்த தண்டை விதைச்சி வச்ச உடனே எனக்கு இவ்வளோ வந்திருந்தது. பீன்ஸ் வெரைட்டிலே நான் நிறைய வெரைட்டிஸ் போட்டிருந்தேன், 3 வெரைட்டிக்கு மேலே போட்டிருந்தேன். 3மே வந்திருந்தது. பட் பீஸ் அந்தளவு வரல. குக்கும்பர் ஏகப்பட்ட விளைச்சல். இப்போ வந்து எல்லாமே வந்துட்டு இந்த வெதர் சன்லைட் போக ஆரம்பித்தோடனே, இந்த செப்டம்பர் வந்தோடனே குளிர்காலம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என் செடி எல்லாமே வந்து போதுன்ற அளவு நான் உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் நான் கொடுத்துட்டேன். நான் இப்போ ரெஸ்ட் எடுக்க போகிறேன், திரும்ப அடுத்த வருஷம் உங்களை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி டயர்ட் ஆகிடுச்சு. இந்த முள்ளங்கி சீட்ஸ் எல்லாமே நான் வந்து ஆன்லைன் அமேசானில் தான் ஆர்டர் கொடுத்தேன். ஸோ இது இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏஷியன் ரேடிஷ். இது வந்துட்டு இன்னும் நல்லா லாங்காக வரும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சீக்கிரமாக எடுத்து உங்ககிட்ட காமிச்சேன். கத்திரிக்காயெல்லாம் போட்டேன், பட் சீசன் நான் வந்து தாண்டி போட்டதுனால அந்த விரைகள்லாம் தான் செடியாக தான் முளைச்சது. ஸோ எனக்கு ஆப்பிளும் ரொம்ப நல்லா வந்திருந்தது. நிறைய விஷயங்கள் ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ போடும்போதே எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. என்னை பொறுத்தவரையிலும் நம்ம இப்போ ஒரு செடி வைக்கிறோன்னா அதுக்கு நம்ம எவ்வளோ கேர் எடுத்துக்கிறோம், அதுக்கு வந்து நம்ம எவ்வளோ உரம், அதுக்கு தகுந்த மாதிரி மண், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி, கரெக்டான சன்லைட் அதெல்லாம் கொடுக்குறோமோ, அதுவும் நம்ம எவ்வளோ லவ் அதுக்கு கொடுக்குறோமோ அதனோட லவ்வை வந்து வெஜிடபிளாவோ ஃப்ரூட்ஸாவோ நமக்கு அவ்வளோ அழகாக கொடுக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அதனோட ஃபீலிங்ஸ் புரியும் உங்களுக்கு. என்னோடய இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கார்டன் டூர்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது எல்லாமே இந்த செடிகள் எல்லாமே வந்து பேபியாக இருக்கும் போது இப்போ எல்லாம் வளர்ந்துருச்சு. கார்டன் டூரோட ரிசல்ட் கூட இதில் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு நிறைய பிளான்ஸ்லாம் வந்து வளர்ந்துருக்கும். உங்களுக்கு அந்த கார்டன் டூரோட வீடியோ பார்க்கணுன்னு இருந்ததுன்னா கீழே நான் லிங்க்கில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த வருஷத்தோட அறுவடை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இயரோட அறுவடையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும். எனக்கு இது பண்ணும்போது மன நிறைவாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சந்தோஷமாக மன நிம்மதியாக இருக்கணும். ஏன்னா கார்டனிங் பண்ணாவே ஒரு மன நிறைவு தான் அது. நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட போனாலுமே நமக்கு ஒரு தெரப்பிக்கு பதிலாக இதுதான் சொல்லுவாங்க. ஸோ இப்போதைய ஜென்ரேஷனுக்கு அது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய்.